I am Dr. Kavitha. I am a psychologist and acupuncturist. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளோட செஸ்ட் ஏரியாவில் கஃப்பு வரும் இல்லையா, கஃப்பு வந்துட்டு கோல்டு கஃப் எல்லாம் வரும்போது நம்மளோட லங்ஸ் ஏரியாவில் அந்த லைனிங் ஏர் பாசேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல அதிகமாக இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். ஸோ ஸ்பூட்டம் நிறைய அங்கே கலெக்ட் ஆகுமோ, நமக்கு ஒரு வேளை ஸ்பூட்டம் வந்துகிட்டே இருக்கும், இல்லைன்னா உள்ள ஸ்பூட்டம் இருக்கும், ரிலீஃப் ஆகாமல் நமக்கு கஷ்டமாக இருக்கும், ஒரு டிஃபிகல்ட்டி மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் பண்ண முடிஞ்ச 3 அக்யூப்ரெஷர் பாயிண்ட் சொல்கிறேன். ஹெவி ஆன்டிபயோட்டிக்கு ரெகுலராக மெடிசின் எடுத்து டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்னு நீங்கள் ரொம்ப அதிகமாக மெடிசின் இல்லாமல் அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை அக்யூப்ரெஷர் ட்ரீட்மெண்ட்டோ பண்ணனா உங்களுக்கு நல்லா ரிலீஃப் கிடைக்கும். அக்யூப்ரெஷர்னு சொல்கிறது கொஞ்சம் லாங் டைமாக பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி நான் சைக்காலஜிக்கலாக இருக்க எல்லாத்துக்குமே வந்து கவுன்சிலிங் அண்ட் கன்சல்டேஷன் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கேன். ஃபிசிக்கலாக வரணுன்னா என்னோடய கிளினிக்கு வெஸ்ட் சைதாப்பேட்டையில் இருக்குது. சப்போஸ் நீங்கள் தூரமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன்லேயே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ நான் இதுக்கு காட்டுற அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு ஒன்று டிஸ்டல் பாயிண்டில் வரும், ST14 சொல்கிறது, ஸ்டொமக் சேனல் 14 சொல்கிற அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஏரியாவில் இருக்கும். இது எப்படி மெஷர் பண்ணிக்கலாம்னா, நீங்கள் இங்கே ஒரு போன் இருக்கு இல்லையா, இந்த போனுக்கும் நம்மளோட பெட்டலையோட இந்த இடத்துலேருந்து ஸோ உங்களோட ஃபிங்கர் இப்படி மெஷர் பண்ணிக்கணும். ஸோ இந்த டிஸ்டன்ஸு அந்த இதில் வந்து அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு இந்த ஏரியா கிடைக்கும். ஸோ உங்களோட காலில் இந்த இடத்துல தான் ஸ்டொமக் சேனல் 14 சொல்கிற அக்யூப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. ஸோ இது வந்து எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட் கிடைக்கலன்னா கூட நீங்கள் உங்களோட 3 ஃபிங்கர் இப்படி யூஸ் பண்ணனா அந்த பாயிண்ட் கவர் ஆகிடும். சப்போஸ் பாயிண்ட் வந்து கொஞ்சம் மேலே போச்சு, இல்லைன்னா கொஞ்சம் இந்த பக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு மேபி ரிசல்ட் கிடைக்காம இருக்கும். பட் அதனால பயப்பட வேண்டாம், எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு அக்யூப்ரெஷர் பாயிண்ட் கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் போனால் ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு நினச்சி சம்டைம் அவங்க வந்து அது பண்ணாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அப்ராக்சிமேட்டாக ST14 சொல்கிறது இந்த இடத்துல இருக்குது. பைலேட்டலாக இருக்குது, 2 கால்லையுமே இருக்குது. செகண்ட் பாயிண்ட்டு இது லோக்கல் பாயிண்டில் வரும். 17 சொல்கிறது பிட்வீன் நிப்பிள் இந்த சென்டர் பாயிண்ட்டு. ஸோ இந்த இடத்துல நம்ம டீப்பாக மசாஜ் பண்ணும்போது மெதுவாக இப்படி ப்ரீத் எடுத்து ரிலீஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். 17 சொல்கிற அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு. தேர்ட் அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு லங்ஸ் சேனல் 7ன்னு சொல்கிறது இந்த இடத்துல இருக்கும். இதுதான் லங்ஸ் சேனல் போகிற மெரிடியன். எப்படி மெஷர் பண்ணிக்கலாம்னா, உங்களோட ஆப்போசிட் ஹேண்டு இப்படி க்ரோஸ் பண்ணும்போது இண்டெக்ஸ் ஃபிங்கர் எங்கே ஃபினிஷ் ஆகுதோ இந்த இடம் இப்படி மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். ஆப்போசிட்டு இந்த இடம், ஸோ இந்த இடத்துல வரும், இந்த மாதிரி மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். இது ஒரு 1 மினிட் அந்த மாதிரி பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு நீங்கள் DU20 சென்ட்ரல் ஹெட்டில் இருக்க DU20ன்னு சொல்கிற அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு. இந்த அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு எதுக்கானாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணதுக்கு இது நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற பாயிண்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஈச் பாயிண்ட்டு 1 மினிட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் கூட பண்ணிக்கலாம். சம்டைம் நமக்கு எக்ஸ்ட்ரா பண்ணணும், அதாவது எக்ஸ்ட்ரா பண்ணணும்னு சொன்னால் அந்த டைமில் அதிகமாக கஃபம் இருக்க மாதிரி தோணுது, அந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக பண்ணணும்னு சொல்லும்போது அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நாளாக கஃபம் இருக்குது, ரொம்ப நாளாக இந்த ப்ராப்ளம் இருக்குது, அதாவது க்ரானிக் இன்ஃபெக்ஷன் எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருந்தால் நீங்களும் லாங் டைம் இது பண்ணணும். எல்லா நாளுமே பண்ணுங்கள். அதாவது கேப்பு வந்துன்னா ப்ராப்ளம் கிடையாது, பட் வாரத்தில் எப்போது பண்ணோம் அதுக்கப்புறம் விட்டுட்டு திருப்பி பண்ணால் அப்படி பண்ணாலும் ரிசல்ட் கிடைக்காது. அக்யூபஞ்சர்னு சொல்கிறது ஹீலரோ டாக்டரோ டிசைட் பண்ணி உங்களுக்கு வாரத்தில் 1 செக்ஷன் 2 செக்ஷன் அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் 3 செக்ஷன் எந்த மாதிரி அந்த டிபெண்டு ஹீலர் இல்லைன்னா டாக்டரை பொறுத்து இருக்கும். நீங்கள் செல்ஃபாக பண்ணுற அக்யூப்ரெஷர்னு சொல்கிறது நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 3 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் அவ்வளோதான் நமக்கு டைம் ஆகும். அது ஒரு டைம் பீரியடு. இந்த டைமுக்கு கம்பல்சரியாக பண்ணணும்னு எல்லாம் யோசிக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் அதோட டைம் இருக்குது. பட் இதெல்லாம் நம்மளால் பார்த்து எடுத்து பண்ண முடியாது. ஏர்லி மார்னிங்கில் நீங்கள் எழுந்திருக்கமாக பண்ணிக்கலாம். ஸோ படுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிக்கலாம். கஃபம் வருது, அந்த கஃப் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த டைமில் கூட பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் ரெகுலராக பண்ணணும். ஒரு பாயிண்ட் வந்துட்டு டீப் மசாஜ் இல்லைன்னா ப்ரெஸ் ரிலீஸ் அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு பாயிண்ட் வந்து 1 மினிட்லேருந்து 3 மினிட்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் ஒரு சிங்கிள் அக்யூப்ரெஷர் பாயிண்ட் தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இது மட்டுமே ஒரு 3 மினிட்ஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை நான் 3 அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு யூஸ் பண்ணுறேன்னா ஒரு அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு 1 மினிட்ஸ் 1 மினிட் 1 மினிட் அப்படின்னு பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தோன்னா 3 மினிட்ஸ்லேருந்து 4 மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஒரு டைமில், அதாவது ஒரு டைம் நாம் செலவு பண்ணுற டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்துட்டு ஒரு 3 to 4 மினிட்ஸ் மட்டும்தான். ரெகுலராக பண்ணனா நமக்கு இந்த ஹெவி ஆன்டிபயோட்டிக்கோ அந்த மாதிரி மெடிசனோ இல்லாமல் நம்மளோட செஸ்ட்டை வந்து கிளியர் பண்ண முடியும்.